சென்னையில் விட்டுவிட்டு கனமழை பெய்து வருவதால் வெளியூர்களுக்கு இயக்கப்படும் 8 விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. சில விமானங்கள் தாமதமாக இயக்கப்படுகின்றன. சென்னை உள்நாட்டு முனையத்திலிருந்து அதிகாலை 4:55 மணிக்கு ஹைதராபாத் செல்ல வேண்டிய விமானமும் காலை 6:15 மணிக்கு மதுரை செல்ல வேண்டிய விமானம் இன்று ரத்து செய்யப்பட்டது. இதேபோல் பிற்பகலில் கர்னூல் மற்றும் மதுரை செல்லும் விமானங்களும் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இதேபோல் மும்பை, கர்னூல் மற்றும் மதுரையிலிருந்து சென்னைக்கு வரவேண்டிய விமானங்களும் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இந்த விமானங்களில் முன்பதிவு செய்திருந்த பயணிகளுக்கு முன்னதாக தகவல் தெரிவிக்கப்பட்டதால் பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படவில்லை. மேலும் சென்னையிலிருந்து பிராங்க்பர்ட், இலங்கை, பாரிஸ், தோஹா, சார்ஜா, துபாய் மற்றும் அந்தமான் போன்ற இடங்களுக்கு செல்ல வேண்டிய விமானங்களும் சுமார் 1 மணி நேரம் வரை தாமதமாக புறப்பட்டு சென்றன.